திருக்குறள் குறள் எண் 301 முதல் 310 வரை. பால் அறத்துப்பால். இயல் துறவறவியல். அதிகாரம் வெகுளாமை. குறள் 301. செல்லிடத்துக் காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்துக் காக்கினன் காவாக்காலென். குறள் விளக்கம். எங்கே தன் கோபம் பலிக்குமோ அங்கே கோபம் கொள்ளாதவனே உண்மையாகவே கோபம் கொள்ளாதவன். பலிக்காத இடத்தில் கோபத்தை தடுத்து என்ன? தடுக்காமல் விட்டுத்தான் என்ன? குறள் 302. செல்லா இடத்து சினந்தீது செல்லிடத்தும் இல்லதனின் தீய பிற. குறள் விளக்கம். பலிக்காத இடத்தில் கோபம் கொள்வது நமக்கே தீமை. பலிக்கும் இடத்தில் கோபம் கொண்டாலும் அதைவிட தீமை வேறு இல்லை. குறள் 303. மறத்தல் வெகுளியை யார் மாட்டுந் தீய பிறத்தல் அதனான் வரும். குறள் விளக்கம். யார் மீது சினம் கொண்டாலும் அதை மறந்துவிட வேண்டும், இல்லாவிட்டால் அந்தச் சினமே தீய விளைவுகளுக்கு காரணமாகும். குறள் 304. நகையும் உவகையின் கொல்லுன் சினத்தின் பகையும் உளவோ பிற. குறள் விளக்கம். சினம் கொள்கிறவர்களுக்கு முகமலர்ச்சி மாத்திரமின்றி மனமகிழ்ச்சியும் மறைந்து போய்விடும். குறள் 305. தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லுன் சினம். குறள் விளக்கம். ஒருவன் தன்னைத்தானே காத்துக்கொள்ள வேண்டுமானால் சினத்தை கைவிட வேண்டும், இல்லையேல் சினம் அவனை அழைத்துவிடும். குறள் 306. சினமென்னும் சேர்ந்தாரைக் கொல்லி இனமென்னும் ஏமப் புனையைச் சுடும். குறள் விளக்கம். சேர்ந்தவரை கொல்லி எனப்படும் கோபம் சேர்ந்தவரை மட்டும் அன்று, சேர்ந்தவர்க்கு துணையாக இருப்பவரையும் எரித்துவிடும். குறள் 307. சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தரைந்தான் கைப்பிழையா தற்று. குறள் விளக்கம். நிலத்தை கையால் அறைந்தவனுக்கு அவன் கைதான் வலிக்கும், அதுபோலத்தான் சினத்தை பண்பாகக் கொண்டவன் நிலையும் ஆகும். குறள் 308. இணரறி தோய்வன்ன இன்னா செய்யினும் புணரின் வெகுளாமை நன்று. குறள் விளக்கம். தீயினால் சுட்டெரிப்பது போன்ற துன்பங்களை ஒருவன் தொடர்ந்து செய்தாலும் அதற்காக வருந்தி அவன் உறவு கொள்ள வரும்போது சினங்கொள்ளாமல் இருப்பதே நல்லது. குறள் 309. உள்ளியதெல்லாம் உடனெய்தும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளி எனின். குறள் விளக்கம். உள்ளத்தால் சினங்கொள்ளாதவனாக இருந்தால் எண்ணியவற்றையெல்லாம் உடனடியாகப் பெற முடியும். குறள் 310. இறந்தார் இறந்தார் ரணையர் சினத்தைத் துறந்தார் துறந்தார் துணை. குறள் விளக்கம். எல்லையற்ற சினம் கொள்வார் இறந்தவர்க்கு ஒப்பாவார், சினத்தை அறவே துறந்தவர் துறவிக்கு ஒப்பாவார்.